வணக்கம். நான் உங்கள் நித்யா, அது உங்கள் NPR TV. அட என்னம்மா இரும்புற தும்புற ஒரு கொரோனாவாக இருக்குமோ அப்படிலாம் நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் மட்டும் அப்படி இல்லை, ஊரே அப்படி தான் இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு முக்கியமான நியூஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கேளுங்க. அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களை வந்து முழுசாக சேரும். வீடு கட்டணுமா? அதுக்கு தேவையான பொருட்கள் எங்க வாங்கணும்னு தெரியலையா? கவலையை விடுங்க, இருக்கவே இருக்கு ஸ்ரீ முருகன் ஹார்ட்வேர்ஸ் அண்ட் பரத் அண்ட் கோ. இவங்க கிட்ட வீடு கட்ட தேவையான செங்கல், சிமெண்ட், இரும்பு கம்பின்னு A to Z பொருட்கள் எல்லாமே இருக்கு. ஸ்ரீ முருகன் ஹார்ட்வேர்ஸ் அண்ட் பரத் அண்ட் கோ, நம்பர் 7B கங்கையம்மன் கோயில் தெரு, ஜாஃபர்கான் பேட், சென்னை 6,83,000. போன் நம்பர் 94418088 and 9941680888. அது என்னமோ தெரியலங்க, இந்த ஃபார்மசி கம்பெனிக்காரங்களுக்கும் மெடிக்கல் ஷாப்காரங்களுக்கும் எப்போ பார்த்தாலும் நல்லதே நடந்துக்கிட்டு இருக்கு. வழக்கம் போல் போன மாதமும் நடந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டிபயோட்டிக்ஸ், இருமல் டானிக் போன்ற மருந்து வகைகள் எல்லாம் வந்து வேறு லெவலில் விற்பனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து வழியை வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதும் ஃப்ளூ காய்ச்சல் வந்து ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேட்டிக் சேஞ்சினால. ஸோ வேறு ஒரு கிளைமேட்லேருந்து வேறு ஒரு சேஞ்ச் மாறுறதுனால எல்லாருக்குமே அந்த உடம்பு வந்து சரியில்லை. இருமல் வருது, ரொம்ப சிவியரான கோல்டு வருது, தாங்கிக்க முடியாத அளவுக்கு தலைவலி வருது. இதனால் மருந்து கடைக்காரங்களுக்கு எல்லாம் நல்லா ஜாலியாக நிறைய காசு வருது. என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சுடு தண்ணி போட்டு குடிங்க, கஷாயம் வச்சு குடிங்க. எப்போ பார்த்தாலும் மெடிசன்ஸை எடுத்துகிட்டு இருக்காதிங்க, அதுவும் சேஃப் கிடையாது. ஸோ நான் சொல்லிக்க விரும்புறது விளையாடுறது எல்லாமே ஒன்று தான். நிறைய ஹாட் வாட்டர் குடிங்க, நிறைய ஹெல்த்தான ஃபுட் சாப்பிடுங்க. கண்டது கழுதியை வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காமல் கொஞ்சம் வீட்டில் செய்கிறத சாப்பிட்டுக்கிட்டு உடம்பை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருங்க மக்களே. நான் கூட ஒரு 30 நாளாக கோல்டில் அவதிப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நானும் போய் சுடு தண்ணி வச்சு குடிச்சிக்கிறேன். ஸ்டே டியூன் வித் திஸ் இஸ் நித்யா, உங்கள் NPR TV. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஏதாவது அட்வர்டைசிங், வெட்டிங் இல்லை மாடலிங் இந்த மாதிரி எந்த ஷூட்ஸ் பண்ணனாலும் கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. மிஸ்டர் சவுண்ட் ஃபோட்டோகிராஃபி அதுக்கு தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக பெஸ்ட் அண்ட் ரொம்ப உங்களோட குவாலிட்டி ப்ரைஸில் நாங்கள் எடுத்து தருவோம்.